ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்இடி கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த க்ளீன் பண்ணி நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். டிவியை இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, ஆன் ஆகிடுச்சு. ப்ராப்ளம் சரியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர். நமக்கு அந்த ஸ்டிப்பில் தான் ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ தெளிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, எனக்கு ஒரு கேமராமேன் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்னால் இது வந்து கரெக்டாக கண்டினியூவாக எல்லாம் பண்ண முடியும். ஆனால் என்னால் கம்ஃபர்டபுளாக இல்லை, ஒரே ஆள் வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இஷ்யூ இல்லை, தெளிவாக இருக்குது, லைன் ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் இந்த மாடலில் இருந்ததுன்னா இந்த எஃப்எஸ்சி கேபிள்னு சொல்லுவோம். இதை வந்து டீகான்லேருந்து பேனலுக்கு போகிறது. இதை 2 எண்ட்டையும் கழட்டி க்ளீன் பண்ணுங்கள். அதில் எதுவும் ஆர்க்காக இருக்கிற மாதிரி இருந்தால் செக் பண்ணி